வணக்கம் நண்பா, வெல்கம் டு கலாம் 2020. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டாப் 5 ட்ரெண்டியான சூப்பர் டெக் நியூஸ் ஃபார் ஜனவரி 2020 நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவின் ஆப் வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்குன்னா இப்போ நம்ம கோவிட் முடிஞ்சிட்டு கண்டிப்பாக வந்து வேக்சின்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த வேக்சின்ஸ்லாம் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு வேக்சினேஷன் பண்ணணும். ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் வந்து கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆப் மூலமாக. ஸோ ஆப் இந்த வந்து டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது, கோவின் ஆப். ஸோ இந்த ஆப்பில் என்னென்ன பண்ணணும்னா ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வந்து இந்த வேக்சினேஷன் கோவிட்கான வேக்சினேஷன் வந்து ஷெடியூல் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து ஷெடியூல் ஆன அப்புறம் நீங்கள் அந்த வேக்சினேஷன் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு SMS வெரிஃபிகேஷன் எல்லாமே வரும். நீங்கள் வேக்சினேஷன் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் அதிலே அந்த ஆப்லேயே வந்துடும். ஸோ இது வந்து இந்த ஆப் வந்து இன்னும் டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ நிறைய ஆப் ஃபேக் ஆப் வந்து கோவின் சொல்லிட்டு வருது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைவசி பாதிக்கப்படும். உங்களோட பேமெண்ட்ஸ் உங்களோட ட்ரான்சாக்ஷன் எதுவும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து கவர்மெண்ட் வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. டாப் செகண்ட் டெக்னிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஆர்சிடிசியோட என்ஹான்ஸ்மெண்ட். ஐஆர்சிடிசி ரீசெண்டாக நம்ம கோவிட் டைம்ஸ் வரப்போ ஐஆர்சிடிசி வந்து டவுனில் இருந்தது. எப்போதுமே ட்ரெயின்ஸ் எதுவுமே அலோவ் கிடையாது. அந்த டைம் வந்து அவங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. யூஸ் பண்ணி அவங்க வெப்சைட்டை நல்லா பக்காவாக மாற்றிருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் நான் 2 என்ஹான்ஸ்மெண்ட் நல்லா இருக்குது. அதை நான் என்னன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா தீக்ஷான்னு சொல்லிட்டு ஒரு ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாட் வச்சுருக்காங்க, சேட் பாட். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் ரிலேட்டட் டு ஐஆர்சிடிசி, எனக்கு வந்து ட்ரெயின்ஸ் எப்படி புக் பண்ணணும் தெரியல, ஸோ அந்த மாதிரி என்னென்ன டவுட்ஸ் என்கொயரி பண்ணுமோ அந்த தீக்ஷான்ற ஆப்பில் போய் நீங்கள் வந்து அந்த ஏஐ பாட்டுக்கிட்ட சேட் பண்ணிங்கன்னா அது எல்லா இன்ஃபர்மேஷனும் தரும். ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் பே ஆன் லேட்டர்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஃபீச்சர் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பே ஆன் லேட்டர் அப்படின்னா என்னன்னு சொல்ல பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் அமேசானில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அந்த டைமில் உங்கள்கிட்ட காசு இல்லை, கேஷ் ஆன் டெலிவரிக்கும் நிறையவும் இருக்கும், யூபிஐ பேமெண்ட் இருக்கும். அங்கே அமேசானில் புதுசாக ஒரு ஆப்ஷன் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன பே ஆன் லேட்டர்னு. ஸோ அதேமாதிரி சேம் ஸ்ட்ராட்டஜி வந்து இவங்களும் ஐஆர்சிடிசியும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐஆர்சிடிசியில் வந்து நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணும்போது உங்கள்கிட்ட வந்து டிக்கெட்டுக்கு காசு இல்லைன்னா நீங்கள் பே ஆன் லேட்டர் கூட கொடுத்துக்கலாம். அந்த பே ஆன் லேட்டர் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காசு வந்து 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து பே பண்ணால் போதும். ஸோ அந்த ஆப்ஷன் ஒரு நல்ல ஆப்ஷன் ஐஆர்சிடிசியோட என்ஹான்ஸ்மெண்ட்டில் ஒரு நல்ல என்ஹான்ஸ்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் நிறைய என்ஹான்ஸ்மெண்ட் ஐஆர்சிடிசி பண்ணியிருக்காங்க. வெப்சைட்டில் நல்லா யூஐ டெவலப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த ப்ராபபிலிட்டி ஆஃப் எவ்வளோ ட்ரெயின் வந்து உங்களுக்கு இந்த ட்ரெயின் டிக்கெட்ஸ்க்கு அந்த டட்கள் புக் பண்ணலாமா வேணாமா அந்த எல்லாமே வந்து ப்ராபபிலிட்டிலாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் சொல்லுவேன் ஐஆர்சிடிசி சைட்லேருந்து. ஸோ அடுத்து சூப்பர் தேர்ட் டெக் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபவுஜி மீன்ஸ் ஃபியர்லெஸ் அண்ட் யுனைடெட் காட்ஸ் அப்படின்னு ஒரு கேம் கேள்விப்பட்டிருவீங்கன்னு நினைக்கிறேன். பப்ஜி வந்து பேன் ஆனப்பே வந்து ஃபவுஜின்னு சொல்லிட்டு இந்தியன் கம்பெனி பெங்களூரில் ஆன்கோர்ன்ற ஒரு கம்பெனி வந்து டெவலப் பண்ண ஆரம்பித்தாங்க அந்த ஃபவுஜின்ற ஆப்பை. ஸோ அப்பயே வந்து டெவலப் பண்ண ஆரம்பித்தவங்க அது 26 ஜான்வரி ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபவுஜி எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா இந்தியனோட இண்டோ சைனா அந்த ஃபைட்டு வந்தப்போ தான் வந்து பப்ஜியை பேன் பண்ணாங்களா. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஃபவுஜி இருக்கும். ஸோ இப்போ பப்ஜியில் எப்படி வந்து சில இடங்கள்லாம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் புச்சினிக்கின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா பப்ஜியில். அதே மாதிரி இந்த ஃபவுஜியில் எது மாதிரி இருக்குன்னா லடாக் ரேஞ்ச், அதுமாரி அந்த இண்டோ சைனாக்கு உள்ள அந்த பார்டர் பேர்லாம் வந்து மாறும். ஸோ இந்த கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. ப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணவங்களுக்குலாம் வந்து 24 ஹவர்ஸில் எல்லாமே ப்ரீ ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. 26 அன்னைக்கு இந்த ஆப்பை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணால் தெரியும் எப்படி குவாலிட்டியாக இருக்குது, கிராஃபிக்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. ஸோ 26க்கு அப்புறம் யூஸ் பண்ணக்கப்புறம் நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நம்பர் 4th டெக் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடோப் ஃப்ளாஷ் பிளேயர் வந்து காலாவதியாக போதுங்க. எஸ், அடோப் ஃப்ளாஷ் பிளேயர்னால் என்னென்னு முதல்ல சொல்லிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு என்ன தெரியும். ஸோ இனிஷியல் டேஸில் வந்து அடோப் ஃப்ளாஷ் பிளேயர் இதுக்கு யூஸ் ஆச்சுன்னா அந்த குட்டி அனிமேஷன்ஸ் கேம்ஸு எல்லாமே வந்து வெப்சைட்டில் சப்போர்ட் ஆகும்னா அடோப் ஃப்ளாஷ் பிளேயர் இன்ஸ்டால் பண்ணால் மட்டுமே சப்போர்ட் ஆகும். ஸோ இப்போ அது வந்து காலாவதி ஆயிடுச்சு. அப்போனா டிசம்பர் 31, 2020 அப்போ அது காலாவதி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வேறு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா HTML 5 அதில் வந்து எல்லாமே சப்போர்ட் ஆகும். கேம்ஸ்லேருந்து குட்டி அனிமேஷனில் சப்போர்ட் ஆகும். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஃப்ளாஷ் பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக HTML5 தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்பர் 5 டெக் அப்டேட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்போட ப்ரைவசி பாலிசி அப்டேட். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு திடீர்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும் பெருசாக. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவசி பாலிசி அப்டேட்டை அக்ரி பண்ணிக்கோங்க இல்லை நாட்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். ஸோ நீங்கள் அக்ரி பண்ணிங்கன்னா என்ன நடக்கும்னு சொல்கிறேன் பாருங்க. ஸோ நீங்கள் அக்ரி பண்ணிங்கன்னா அந்த பாலிசியில் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டேட்டாவை நீங்கள் வந்து ஃபேஸ்புக் தேர்ட் பார்ட்டிக்கு ஷேர் பண்ண போகிறீங்கன்ற அந்த பாலிசியில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டிக்கு ஷேர் பண்ணால் என்ன நடக்கும்? அது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, இது மாதிரி 50 ரூபீஸ்க்கோ 500 ரூபீஸ்க்கோ ஏதோ பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கீங்கன்னா திடீர்னு அதை அனலைஸ் பண்ணி அதை கரெக்டாக ஒரு ஆடாக கன்வெர்ட் பண்ணி உங்கள் ஃபேஸ்புக்கே நீங்கள் ஓப்பன் பண்ணால் பார்க்கும்போது அந்த ஆடாக வந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் சஜஷன்ஸில் பார்ப்பீங்க. ஒரு வேளை அதுமாரி வந்தப்பறம் நீங்கள் அந்த பை பண்ணுறதோ அதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஸோ அதுமாதிரி பண்ணிங்கன்னா ப்ராஃபிட் வந்து ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்புக்கும் தான் வரும். ஸோ இதுக்காக அந்த
அப்டேட்டை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலேயே அவங்க இன்ஃபர்மேஷன் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. கரெக்டாக அது ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து நோட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நாட் நோ கொடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. 8ஆம் தேதிக்கு அப்புறம் வாட்ஸ்அப் ஒர்க் ஆகாது. ஸோ அதுக்கு பதிலாக ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய மெசேஞ்சர் இருக்குது, அது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அக்ரி கொடுத்தவங்களுக்கும் இதே தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பை லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ப்ரைவேட் சேட்ஸ் எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க, லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி வரும். ஸோ ஆக்சுவலாக ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் என்ன இருக்குது பார்த்தீங்களா, வாட்ஸ்அப் இனிஷியலாக வரும்போதே எவ்ரி இயர் 50 rupees கட்டினா தான் நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியும்னு வந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக கொடுத்தோன்னா எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபீச்சர் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாட்டி அவங்க பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் வச்சு அதை சம்பாதிக்கணும்னு பார்க்குறாங்க. ஸோ அப்படி தான் வாட்ஸ்அப் இருந்தது. ஸோ இதே மாதிரி தான் கூகுளும் இருந்தாங்க. கூகுள் வந்து நம்ம எல்லாமே ஃபோன்லேருந்து எல்லாமே கூகுள் யூஸ் பண்ணுறதுனால அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அதை யூஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஆட்சன்ஸ் எல்லாம் வரும். ஸோ இது வந்து வாட்ஸ்அப் இஸ் ஆப். ஸோ இவங்களும் வந்து மோனோபோலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் இது வந்து நடக்குமான்னு தெரியல. ஒருவேளை எல்லாருமே வந்து பாலிசி அப்டேட் பண்ணாமல் நாட்னு கொடுத்துட்டுட்டிங்கன்னா வேறு மெசேஞ்சருக்கு மூவ் ஆகும்னு நினச்சிங்கன்னா இதை வாட்ஸ்அப் வந்து எப்படி இருந்தாலும் கன்சிடர் பண்ணி எப்படியாச்சும் பாலிசியை ரிவோக் பண்ண பார்ப்பாங்க. அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் பிஸ்னஸ் ஒன்று தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வேணால் இந்த பாலிசி பொருந்தும். மேபி இந்த வாட்ஸ்அப் பிஸ்னஸ்னால நிறைய பேருக்கு யூஸ் ஆகும், அந்த சஜஷன் வேணால் கொடுக்கலாம். மேபி அந்த சஜஷன் வேணால் வாட்ஸ்அப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு மட்டுமே இந்த பாலிசி வந்து பொருந்தாது. ஸோ மேபி அவங்க எதிர்க்கனால அது பொருந்தாது. பட் இந்தியன் கண்ட்ரீஸில் நம்மளும் இதுமாரி நாட் நோ முடிஞ்ச அளவு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நாட் நோ கொடுங்க. அக்ரி கொடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து மேக்ஸிமம் அந்த யூஸ் பண்ண தவிர்த்துருங்க, இல்லை லிமிட்டாக யூஸ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பை, இல்லை வேறு மெசேஞ்சருக்கு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கொடுக்காதவங்க நாட் நோ கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களே ரிவோக் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது வாட்ஸ்அப். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.